அப்பார்ட் ஃப்ரம் பீயிங் அ சினிமா ஐகான், நம்ம தனுஷ் அவங்க இஸ் a சீரியஸ் வாட்ச் enthusiast-ன்னு நம்மள நெறைய பேருக்கு தெரியும். வித் சம் கிரேட்டஸ்ட் வாட்சஸ் இன் ஹிஸ் கலெக்ஷன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவர் இன்ஸ்டாகிராம்ல இந்த ஒரு போஸ்ட் போட்டிருப்பாரு. அதுல கேப்ஷனும் குடுத்திருப்பாரு வித் ஒன் ஆஃப் த கிரேட்டஸ்ட் வாட்ச் மேக்கர்ஸ் ஆஃப் ஆல் டைம்னு சொல்லிட்டு. எஸ், அவர் சொன்னது இந்த போட்டோல இருக்கிற பிரான்சுவா பால் ஜான் அப்படிங்கிற ஒன் ஆஃப் த லிவிங் லெஜெண்ட் இன் த ஹாராலஜிக்கல் வேர்ல்ட் ரைட் நவ. 1982ல வாட்ச் மேக்கிங் கத்துக்க ஆரம்பிச்ச இவரு 1999ல இவர் பேர்லயே எஃப் பி ஜார்ன் அப்படிங்கிற இந்த லக்ஸுரி பிராண்டை கண்டுபிடிக்கிறாரு. இவங்க பண்ற டைம் பீசஸ் ஆர் நத்திங் ஷார்ட் ஆஃப் மாஸ்டர் பீசஸ்னே சொல்லலாம். பீட் த அட்டென்ஷன் ஃபார் டீடைல், கிராஃப்ட்மேன்ஷிப், குவாலிட்டி மெட்டீரியல்ஸ் யூஸ்டுன்னு சொல்லிட்டே போலாம். எவ்வளவு காசு இருந்தாலும் பத்தாது, இவங்களுடைய வாட்சஸ் எல்லாமே பல வருஷங்கள் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருந்து தான் வாங்கணுங்கிற நிலைமையில இருக்கு. இப்போ நம்ம தனுஷ் அவங்கள கூட இந்த 2 எஃப் பி ஜார்ன் போட்டு நம்ம ஆல்ரெடி ஸ்பாட் பண்ணியிருக்கோம், வீடியோவும் பண்ணியிருக்கோம். மேபி இந்த மீட்டிங்ல அடுத்த எஃபிக்கு பிளான் பண்ணியிருப்பாரு போல. வெயிட் பண்ணி பார்ப்போம்.